ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரிதம் ஃபவுண்டேஷன் சென்னை. நம்ம இன்னைக்கு அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ஒரு புது ஃப்ளாட் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளாட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் கிடையாது, ஜஸ்ட் அப்படியே முருகன் தேட்டருக்கு பின்னாடி தான் இருக்குது. இது புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. ஜஸ்ட் நம்ம எப்படி போகிறோன்ற ரூட்டில் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு நியர்பையில் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. 2 or 3 minutes ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் அப்படியே ஒரு 5 minutes வாக்கபிள் டிஸ்டன்ஸ் போனாவே கனரா பேங்க் ரயில்வே ஸ்டேஷன் நம்ம போயிடலாம். நியர்பையில் அம்பத்தூர் மார்க்கெட் இருக்குது. ப்ரொவிஷனலுக்கு எல்லாமே இங்கே தான் வர மாதிரி இருக்கும். ரொம்ப நியர்பை டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. ட்ரெயின்லேயே வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்கு தாராளமாக இந்த அப்பார்ட்மெண்ட் சூட் ஆகும். ஏன்னா நியர்பை டிஸ்டன்ஸில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஒரு ஜஸ்ட் 5 to 10 minutesக்கு எப்போவுமே ட்ரெயின் வந்து போயிட்டுருக்கோம், லோக்கல் ட்ரெயின் எல்லாமே. இப்போ நம்ம இந்த ஃப்ளாட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த ஃப்ளாட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 24 feet ரோட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஜஸ்ட் இந்த ரோடு பார்த்துட்டு இருக்க ரோடு தான் முருகன் தேட்டருக்கு அப்படியே பேக் சைடு உள்ள ரோடு. இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சீலிங் போட்டிருக்காங்க. சீலிங் முடிச்சு செகண்ட் ஃப்ளோரில் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. இப்போது இதில் ஒரு ஃப்ளோருக்கு 3 பிளாக் கட்டியிருக்காங்க. ஒரு பிளாக்கோட டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 986 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 986 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. தேர்ட் ஃப்ளோரில் கொஞ்சம் ஸ்கொயர் ஃபீட் அதிகமாக இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் லிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து தேர்ட் ஃப்ளோருக்கு லிஃப்ட். கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நீங்களே பார்க்கலாம் நியர்பையில் எப்படி வீடுகள் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிட்டு. சுற்றி எல்லாமே வீடுகள் இருக்குது. இந்த ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 5550 rupees. ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட விலை 55 லட்ச ரூபா வரும். ஸ்லைட்லி நெகோஷியபிள். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், மெட்ரோ வாட்டர், இபி ட்ரைனேஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா அண்ட் ரீஸ்டேஷன் எக்ஸ்ட்ரா. பேங்க் லோனும் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் மேலே உள்ள காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அஸ்.